Welcome to Electric and More. Today we are discussing about single phase house wiring diagram, energy meter, distribution board, switch board wiring details. Okay. அதற்கு தேவையான காம்போனன்ட்ஸ் டீட்டெயில்ஸ், எனர்ஜி மீட்டர் வயரிங் டீட்டெயில்ஸ், டிஸ்ட்ரிபியூஷன் போர்ட் வயரிங் டீட்டெயில்ஸ், சுவிட்ச் போர்ட் வயரிங் டீட்டெயில்ஸ் அண்ட் சாம்பிள் வயரிங் ஃபார் லைட்ஸ் அண்ட் ஃபேன். காம்போனன்ட் டீட்டெயில்ஸ். ஃபர்ஸ்ட் எனர்ஜி மீட்டர் எம்சிபி, டிஸ்ட்ரிபியூஷன் போர்டு எம்சிபி, ஆர்சிசிபி. இது ஒரு எம்சிபி நான் ஃபிக்ஸ் பண்ணுறோம். அடுத்தது ஒரு நியூட்ரல் லிங்க்கு, எர்த் லிங்க்கு. அடுத்து சுவிட்ச் போர்டு பார்த்திங்கன்னா ஒரு சுவிட்சு, இன்னொரு சுவிட்சு, அந்த ஃபேன் ரெகுலேட்டரு வித் சுவிட்சு, ப்ளக் பாயிண்ட்டு, ஒரு சாம்பிள் லைட்டு, ஒரு ஃபேன் எடுத்துக்கிறோம். வயரிங் பார்த்திங்கன்னா இபிலேருந்து மீட்டருக்கு எனர்ஜி மீட்டருக்கு கனெக்ட் பண்ணுறோம். எனர்ஜி மீட்டர்லேருந்து அவுட்புட் வந்து எம்சிபி கனெக்ட் பண்ணுறோம். எம்சிபி எப்பயும் கீழே கனெக்ட் பண்ணுவோம், டவுன் சைடில் கனெக்ட் பண்ணிட்டு ஆர்சிசிபிக்கு டாப் சைடில் கனெக்ட் பண்ணுவோம். கனெக்ட் பண்ணிவிட்டு அவுட்புட்டு டவுன் சைட்லேருந்து எல்லா சிங்கிள் போல் எம்சிபிக்கு கனெக்ட் பண்ணுறோம். நியூட்ரல் வந்து ஒரு டேரெக்டாக இதில் நியூட்ரல் லிங்கில் கனெக்ட் பண்ணிடுறோம். அடுத்து எர்த் லிங்கில் எர்த்து கனெக்ட் பண்ணிடுறோம். இப்போ ஒரு எம்சிபிலேருந்து சிங்கிள் போல் எம்சிபிலேருந்து சுவிட்ச் போர்டு கனெக்ஷன் கொடுக்குறோம். 2 சுவிட்ச் ஒரு இதுக்கு. அடுத்து இன்னொரு எம்சிபிலேருந்து ஒரு பவர் பாயிண்ட்டுக்கு கனெக்ஷன் கொடுக்குறோம். நியூட்ரல்லேருந்து பவர் பாயிண்ட் நியூட்ரல் டேரெக்டாக கொடுத்துட்றோம். இன்னொரு நியூட்ரல் எடுத்து ஒரு லேம்புக்கும் அந்த ஃபேனுக்கும் நியூட்ரல் லிங்க்லேருந்து எடுத்து கனெக்ட் பண்ணிடுறோம். எர்த்து, ப்ளக் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு ஃபேனு எல்லாத்துக்கும் எர்த்து கொடுக்குறோம். இப்போ சுவிட்சு 1 ஆன் பண்ணோடனே லைட் எரியும். அந்த ரெகுலேட்டர் அந்த ஃபேன் அந்த சுவிட்ச் ஆன் பண்ணோடனே ஃபேன் ஓட ஆரம்பிக்கும். இந்த 2 எம்சிபி வந்து டிஸ்ட்ரிபியூஷன். இப்போ இது ஹவுஸ் வயரிங் பொறுத்தளவுக்கு 3 மெயின் பார்ட்டாக இருக்கும். ஒன்று எனர்ஜி மீட்டர் செக்ஷன், ஒன்று டிஸ்ட்ரிபியூஷன் போர்டு, இன்னொன்று சுவிட்ச் போர்டு. இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் போர்டுக்கு எனர்ஜி மீட்டர்லேருந்து வரும் சப்ளை. எனர்ஜி மீட்டருக்கு சிங்கிள் போல் அந்த இபி போஸ்ட்லேருந்து எனர்ஜி மீட்டர் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. டிஸ்ட்ரிபியூஷன் போர்டுன்றது வந்து மெயின் போர்டு. அது அந்த போர்டுலேருந்து ஒரு சுவிட்ச் போர்டு, ஒரு ரூமுக்கும் ஒரு சுவிட்ச் போர்டு வச்சுருப்போம். அந்த சுவிட்ச் போர்டுக்கு அந்த டிஸ்ட்ரிபியூஷன் போர்ட்லேருந்து தான் டிஸ்ட்ரிபியூட் ஆகி இங்கே ஒரு சுவிட்ச் போர்டுக்கும் கனெக்ட் பண்ணியிருப்போம். அந்த சுவிட்ச் போர்ட்லேருந்து லைட்டு, ஃபேனு, ப்ளக் பாயிண்ட்டு இது எல்லாமே வந்து கனெக்ட் பண்ணி ஒரு சர்க்யூட்டாக பிரிச்சிருப்போம். ஒரு ரூமுக்கு இண்டிவிஜுவல் சுவிட்ச் போர்டு இருக்கும். அந்த சுவிட்ச் போர்டுக்கான சப்ளை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் போர்ட்லேருந்து வரும். இப்போ இதில் மெயின் திங் என்னென்னா, ஃபேஸ் நியூட்ரலில் ஷார்ட் பண்ணக்கூடாது. ஹவுஸ் வயரிங் பொறுத்தளவு ஃபேஸ் நியூட்ரலில் ஷார்ட் பண்ணாமல் ஒரு லோடை வந்து கனெக்ட் பண்ணுவோம். ஈவன் லேம்ப்பு, அப்படி இல்லைன்னா ஃபேனு, அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, கிரைண்டரு, ஹீட்டர் இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஹீட்டர்லாம் வந்து ப்ளக் பாயிண்டில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுவோம். ப்ளக் பாயிண்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேஸ், ஒரு நியூட்ரலு, ஒரு எர்த் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. எர்த்து வந்து மஸ்ட்டு. அந்த எர்த்தை வந்து கனெக்ட் பண்ணி ஒரு லிங்கில் கொடுத்துருப்போம். அந்த எர்த்து வந்து பிலோ 1 ohms இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். தண்ணி ஊற்றி கறியெலாம் போட்டு நம்ம வந்து மெயின்டைன் பண்ணால் எர்த்து வந்து நல்லா கிடைக்கும். இப்போ எம்சிபி எதுக்குன்னா ஓவர்லோடு வந்து ட்ரிப் ஆகிறதுக்காக எம்சிபி கொடுத்துருப்போம். ஆர்சிசிபி எதுக்குன்னா நம்ம இப்போ எர்த் ஃபால்ட் ஏதாவது வந்துச்சு, நம்ம இது பண்ணுறோம், ஏதாவது ஷாக் வருது அப்படின்னா ஆர்சிசிபியில் கொடுத்துருப்பாங்க. 30 mA ஆர்சிசிபி அது மாதிரி இருக்கும். நீங்கள் 30 mA லீக்கேஜ் கரண்ட் போச்சு அப்படின்னா ஆர்சிசிபி வந்து ட்ரிப் ஆயிரும். அதனால் ஆர்சிசிபி வந்து மெயினாக யூஸ் பண்ணணும். இது ஹவுஸ் வயரிங் பார்ட் 1 வீடியோ. இன்னும் எலாபரேட்டாக ஒரு ரூமு எப்படி நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம், வயரிங் எப்படி பண்ணுவோன்றதை டீட்டெயிலாக இன்னும் எலாபரேட்டாக அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் அடுத்தடுத்த வீடியோ போடுவேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், ப்ளீஸ் ப்ரெஸ் பெல் ஐக்கான். தேங்க்யூ.